ஓகே, இந்த வீடியோவில் என்னன்னாக்கா கிறிஸ்பர் நேச்சர் அப்படிங்கக்கூடிய அந்த ஹெட்டிங்க்கு கீழே ஒரு பாக்டீரியாவை பார்த்தோம்னாக்கா அந்த கிறிஸ்பர் இம்யூன் சிஸ்டம் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி இங்கே கொடுத்துருக்காங்க. நான் வந்து உங்களுக்கு தமிழில் சொல்கிறேன். இப்போ ஆல்ரெடி நேற்று போன வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த பாக்டீரியாவில் ஒரு வைரஸ் பாக்டீரியாவுக்குள்ளே போய் இன்ஃபெக்ட் பண்ணுது அப்படின்னாக்கா அது எப்படி பல டிஃபென்ஸ் மெக்கானிசம் இருக்குது. ஒவ்வொன்றா அதனாக்கா ஒவ்வொரு டிஃபென்ஸ் மெக்கானிசம் ஆக்டிவேட் பண்ணோம். எல்லாத்துலேயும் தப்பிச்சிருச்சு அப்படின்னா கடைசியாக அந்த கிறிஸ்பர் மெக்கானிசமை பயன்படுத்தி அந்த வைரல் டிஎன்ஏ ஆர்என்ஏவில் டிஎன்ஏவை வந்து என்னன்னாக்கா அதை டெஸ்ட்ராய் பண்ணும், அழிச்சிடும். ஓகே, இந்த டிஃபென்ஸ் மெக்கானிசம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னாக்கா இப்போ அந்த பாக்டீரியாக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு ஜீன் இருக்குது, கேஸ் ஜீன் சொல்லுவாங்க. இந்த கேஸ் ஜீன் பார்த்தோம் அப்படின்னாக்கா கேஸ் ப்ரோட்டீனை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த கோடு இந்த இடத்துல இருக்குது. இதுக்கு பின்னால் பார்த்தோன்னாக்கா இந்த கிறிஸ்பர் அரே ஒரு அரேஞ்ச் ஒரு சீக்வன்ஸாக இருக்கும். இந்த கிறிஸ்பர் என்னங்கிறத நான் வந்து சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரிப்பீட்ஸ் ஆர்னு சொல்லி ரிப்பீட் அந்த ஒரே சீக்வன்ஸ் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். இப்போ ஒரு சீக்வன்ஸ் இருக்குது, அதே சீக்வன்ஸ் அங்கேயே இருக்கும், அதே சீக்வன்ஸ் அங்கேயே இருக்கும், ரிப்பீட். என்னோட ஸ்பேஸர்னு சொல்லி ஒரு சீக்வன்ஸ் இருக்குது. அந்த சீக்வன்ஸ் என்னன்னாக்கா அந்த ஆல்ரெடி பார்த்தோன்னாக்கா பாக்டீரியாக்குள்ளே வந்திருக்கோம்ல, வந்து அந்த வைரஸ்னுடைய ஒரு அந்த வைரஸுடைய சீக்வன்ஸில் ஒரு பார்ட் ஆஃப் சீக்வன்ஸை இங்கே ஸ்பேஸரில் இருக்கும். எப்படி சேர்க்குது? இப்போ ஆல்ரெடி இப்போ என்னன்னாக்கா ஒரு வைரஸ் ஆல்ரெடி அட்டாக் பண்ணிச்சு அப்படின்னாக்கா அதனுடைய ஒரு பார்ட் ஆஃப் சீக்வன்ஸை எடுத்து இங்கே வச்சுக்கும். அதே போல் இது டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வைரஸ் அதனுடைய ஸ்பேஸர் சீக்வன்ஸ் இங்கே. ஆனால் ஒவ்வொரு ஸ்பேஸர் சீக்வன்ஸுக்கு ரெண்டு சைட்லையும் பார்த்தோன்னாக்கா ரிப்பீட் சீக்வன்ஸ்னு சொல்லியிருக்கும். இப்படி தான் அரேஞ்ச் ஆகிருக்கும். இதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் தான் சொல்கிறேன். ஓகே, இந்த கிறிஸ்பர்னுடைய அந்த எக்ஸ்பான்ஷன் ஆனாக்கா கிளஸ்டர்ட் ரெகுலர்லி இன்டர்ஸ்பேஸ் ஷார்ட் பாலிண்ட்ரோமிக் ரிப்பீட்ஸ். கிளஸ்டர்ட் இது வந்து நான் ஒரு கிளஸ்டர், ரெகுலர்லி இன்டர்ஸ்பேஸ்ட் என்னன்னாக்கா இங்கே ஒரு ஸ்பேஸ் இருக்குது, ரெகுலராக இன்டர்ஸ்பேஸ் இருக்குது. இந்த ரெகுலர்லி இன்டர்ஸ்பேஸ்ட் பாலிண்ட்ரோமிக் ரிப்பீட்ஸ். இந்த ரிப்பீட்ஸ் பார்த்தோன்னாக்கா அது பாலிண்ட்ரோமிக் சீக்வன்ஸில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது என்னங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே, இந்த கிறிஸ்பர் சிஸ்டம் என்ன பண்ணாக்கா இந்த ஒரு வைரஸ் உள்ளே இன்வைட் ஆகுது அப்படின்னாக்கா அதனுடைய ஒரு பார்ட் ஆஃப் த டிஎன்ஏ என்ன பண்ணால் எடுத்து அந்த பாக்டீரியாவுடைய டிஎன்ஏல கொண்டு போய் சொருகிடும். இந்த ரீஜனில் போய் சொருகிடும். போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்பேஸர் இருக்குல்ல, ஒரு சின்ன சீக்வன்ஸ் எடுத்து அந்த இடத்துல உள்ளே வச்சு சொருகி இந்த மாதிரி வச்சுக்கோ, உங்களுக்கு மெமரியில் வச்சுக்கோ. டிஎன்ஏ தான் மெமரி, டிஎன்ஏல தான் எல்லாத்தினுடைய இன்ஃபர்மேஷன் இன்ஸ்ட்ரக்ஷனுமே அதெல்லாம் இருக்கும். என்ன செய்யணுங்கிறத அதெல்லாம் இருக்குன்னு சொன்னோம்ல, அந்த மாதிரி அதில் கொண்டு போயிட்டு சொருகிடும். அது எப்படி சொருகுங்கிறத பின்னால் சொல்லியிருப்பாங்க. ஓகே, முதல்ல ரிப்பீட்டுன்னு இருக்குல்ல, ரிப்பீட் சீக்வன்ஸ்லாம் என்னன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஆர்னு இருக்குல்ல, ஒரே சீக்வன்ஸ் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அந்த ரிப்பீட்ஸ்னால் அந்த இடத்துல என்ன இருக்குங்கிறது இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. என்னன்னாக்கா அது ஒரு டிஎன்ஏல ஒரு செக்மெண்ட்டு, அது எல்லாமே பார்த்தோன்னா ஒரே சீக்வன்ஸாக தான் இருக்கும். அது எவ்வளோ சீக்வன்ஸ் இருக்குனாக்கா இப்போ டிப்பிக்கலாக பார்த்தோன்னாக்கா ஒரு 30 பேஸ் பேர்ஸ் அங்கே இருக்கும் உங்களுக்கு ஒரு 30 பேஸ் பேர்ஸ் இருக்கும். அது என்னக்கா பாலிண்ட்ரோமிக்காக இருக்கும்னு சொல்லுவாங்க. பாலிண்ட்ரோமிக்னா என்னன்னாக்கா இந்த இங்கே பாருங்களேன், இது வந்து ஒரு எக்ஸாம்பிள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த சீக்வன்ஸில் இப்போ டிசிசிசிஜி பிறகு என்னன்னாக்கா இதனுடைய காம்ப்ளிமெண்ட்ரி சீக்வன்ஸ் அப்படி ரிவர்ஸில் இருக்கும் உங்களுக்கு. ஓகே, சி பிறகுனாக்கா டிஜிசி, அதுக்கப்புறம் இந்த சீக்வன்ஸுக்கு அப்படியே காம்ப்ளிமெண்ட்ரி சீக்வன்ஸ் இந்த இடத்துல ரிவர்ஸ் ஆர்டரில் இருக்கும் உங்களுக்கு. ஜிசிஜி இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது இன்னொரு எக்ஸாம்பிள். ஏஏசிசி பிறகு பார்த்தோன்னாக்கா அப்படியே இதுக்கு காம்ப்ளிமெண்ட்ரி சீக்வன்ஸ் அப்படியே இந்த ரிவர்ஸில் இப்படி வரும் உங்களுக்கு. ஓகே, இதுதான் என்னன்னாக்கா அந்த ரிப்பீட்டில் இந்த மாதிரியான சீக்வன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஓகே, ஃபஸ்ட்டுனாக்கா ஒரு ஸ்ட்ரெச் ஆஃப் பேஸ் இருக்கும். பிறகு என்னன்னாக்கா ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரெச் ஆஃப் பேஸு, பிறகு இந்த சீக்வன்ஸ் காம்ப்ளிமெண்ட்ரியான சீக்வன்ஸ் அப்படியே ரிவர்ஸ் ஆர்டரில் அப்படி வந்திருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரியான ஆர்டர் இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஓகே, நான் அந்த ஸ்பேசர் இருக்குல்ல, ஸ்பேசர் சீக்வன்ஸில் என்ன இருக்கும்? எஸ்ங்கிற கொஷன் என்ன இருக்கும்னாக்கா அந்த ஒவ்வொரு ரிப்பீட் அது 2 ஆருக்கு நடுவில் ஒரு ஸ்பேசர் சீக்வன்ஸ் அங்கே என்ன இருக்கும் அப்படின்னாக்கா ஆல்ரெடி உள்ளுக்குள்ளே வந்திருக்கான்ல ஒரு பாக்டீரியோஃபேஜ், அதாவதுனாக்கா அந்த வைரஸ் தான் பாக்டீரியோஃபேஜ்னு சொல்கிறாங்க. அந்த வைரஸ்னுடைய அந்த டிஎன்ஏ இருக்குல்ல, அதனுடைய ஒரு பகுதியை மட்டும் எடுத்து அந்த இடத்துல
ஜீனோமோட சொருகிறோம் கொண்டு போயிட்டு. இதனாக்க இதை மாலிகுலர் மெமரின்னு சொல்கிறாங்க. எனக்கு அடுத்த முறை அதே ஆல்ரெடி இன்ஃபெக்ட் பண்ண வைரஸ் திருப்பி வந்துச்சுனாக்கா அந்த அது எப்படி அழிக்குங்கிறத பின்னால் சொல்கிறேன். அந்த அந்த வைரஸ்னுடைய அந்த ஒரு பார்ட் ஆஃப் சீக்வன்ஸ் ஆல்ரெடி அந்த ஜீனோமில் ஸ்டோர் ஆகிருக்கிறதுனால அதை அழிச்சிட முடியும். திருப்பி அதே வைரஸ் வந்துச்சுன்னா திருப்பி வந்தால் அதை அழிச்சிடும். ஓகே, இது எப்படி அதை சேர்க்குதுங்கிறது இங்கே இங்கே இந்த இந்த பிக்சரில் சொல்லியிருப்பாங்க. ஓகே, ஒரு வைரஸ் வந்து உள்ளே அட்டாச் ஆகி பிறகு தன்னுடைய ஜெனட்டிக் மெட்டீரியல் பிறகு இந்த டிஎன்ஏ இந்த டிஎன்ஏ உள்ளே வரும்போது பொதுவாக பார்த்தோம் அப்படின்னாக்கா அது பாக்டீரியாவில் பார்த்தோம்னாக்கா இந்த 2 ப்ரோட்டீன் CAS1 CAS2 ரெண்டும் சேர்ந்து ஒரு காம்ப்ளெக்ஸை ஃபார்ம் பண்ணி அது முதல்ல பைண்ட் ஆகி ஒரு ரீஜனில் பைண்ட் ஆகி அது 2 துண்டாக வெட்டிடும். வெட்டிட்டு பிறகு அதை கொண்டு போயிட்டானாக்கா அந்த அந்த ஸ்பேஸர் இதை ஸ்பேஸர் சொல்கிறாங்களா, இதை வந்து நான் ஸ்பேஸர் சீக்வன்ஸை போய் அட்டாச் ஆகிக்கும் ஜீனோமில் போயிட்டு. ஓகே, அதை வெட்டி கொண்டு போயிட்டு ஒரு பகுதியை மட்டும் வெட்டி அது தன்னுடைய ஜீனோமில் கொண்டு போய் வச்சிடும். ஓகே, திருப்பி இது ரெண்டாவது இப்போ திருப்பி அடுத்த முறை இதே வைரஸ் திருப்பி வந்துச்சுனாக்கா இது CRISPR RNA பயோஜெனிசிஸ்னு சொல்கிறாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு இந்த சீக்வன்ஸ் இருக்குல்ல, இது டிஎன்ஏயில் இருக்குது. இதை வந்து RNA பாலிமரேஸ் என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா இதை RNAவை மாற்றினது பிறகு என்னன்னாக்கா இந்த ரிப்பீட் இருக்குல்ல, ரிப்பீட் சீக்வன்ஸில் இந்த மாதிரியான ஒரு ஸ்டெம் லூப் மாதிரி ஃபார்ம் ஆகும் உங்களுக்கு. ஏன்னா சீக்வன்ஸ் காம்ப்ளிமெண்ட்டாக இருக்கிறதுனால அது தடதானே அந்த RNA ஃபோல்ட் ஆகி பைண்ட் ஆகிக்கும். இந்த மாதிரி ஃபோல்டட் சீக்வன்ஸ் மாதிரி இருக்கும். பிறகு எஸ்ஸுங்கிற இடத்துல அது கரஸ்பாண்டிங் RNA சீக்வன்ஸ் இருக்கும். எஸ்ஸுங்கிற இடத்துல கரஸ்பாண்டிங் RNA சீக்வன்ஸ் இந்த மாதிரி சீக்வன்ஸ் இருக்கும். நடுவில் பார்த்தினாக்கா இந்த மாதிரி இந்த ரிப்பீட் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ஸ்டெம் லூப் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. பிறகு என்னக்கா அந்த CAS ப்ரோட்டீன் வந்து பைண்ட் ஆகி இது வெட்டிட்டுரும். இந்த இடத்துல இப்படி ஒரு கட்டு, பிறகு இந்த இடத்துல ஒரு கட்டு, இந்த இடத்துல ஒரு கட் பண்ணி நடக்கா ஒரு இது வந்து ப்ரீகர்சர் RNA சொல்லுவாங்க, ப்ரீகர்சர் RNA. பிறகு அந்த CAS ப்ரோட்டீன்ஸ் வந்து அதில் பல இதுவாக கட் பண்ணதுக்கப்புறம் பிறகு இதை CRISPR RNA சொல்கிறாங்க. அதோட என்னக்கா அந்த CAS ப்ரோட்டீன் ரெண்டும் சேர்ந்து ஒரு காம்ப்ளெக்ஸாக ஃபார்ம் ஆகிடும். பிறகு இது போய் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா இதை வந்து சர்வைலன்ஸ் காம்ப்ளெக்ஸ் சொல்கிறாங்க. ஓகே, இந்த மாதிரியான ஒரு ஸ்பேஸர் சீக்வன்ஸு பிறகு பார்த்தோன்னாக்கா அந்த ஸ்டெம் லூப் அந்த RNA அதோட CAS ப்ரோட்டீன் பைண்ட் ஆச்சுன்னா இது ஒரு காம்ப்ளெக்ஸை சர்வைலன்ஸ் காம்ப்ளெக்ஸ் இதை போய் செக் பண்ணும். அந்த பாக்டீரியாக்குள்ளே ஏதாவதுனாக்கா இந்த மாதிரி வைரஸ் இருக்கா, அதாவதுனாக்கா இந்த சீக்வன்ஸ் உள்ள வைரஸ் இருக்குது அந்த டிஎன்ஏ உள்ளே இருக்கான்னு பார்க்கும். ஏன்னா இது வைரல் டிஎன்ஏ உள்ளே இருக்குன்னு பார்க்கும். பிறகு பார்த்தோன்னாக்கா இப்போ இந்த டிஎன்ஏ இருக்குல்ல, இதுக்கு பார்த்தோன்னாக்கா இந்த இடத்துல இது பைண்ட் ஆக முடியும். ஏன்னா இந்த சீக்வன்ஸ் இதில் இருக்குது. இதுனா பண்ணும் இந்த டிஎன்ஏ அன்வைண்ட் பண்ணினாக்கா இது போய் பைண்ட் ஆனதுக்கப்புறம் ஓகே காம்ப்ளெக்ஸ் கரெக்டாக மேட்ச் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா இது என்ன பண்ணும், இதை வெட்டி துண்டாகிடும் அப்படியே. ஓகே, இதுதான் இங்கே மீன் பாருங்க. ஃபஸ்ட்டுனாக்கா அந்த ஆல்ரெடி ஒரு வைரல் டிஎன்ஏ உள்ள இன்ஜெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா அந்த CAS1 CAS2 ரெண்டும் சேர்ந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் ஃபார்ம் பண்ணி அந்த இடத்துல பைண்ட் ஆகி ஒரு சின்ன செக்மெண்ட்டை வெட்டி அந்த பாக்டீரியாவுடைய ஜீனோமில் கொண்டு போயிட்டு அந்த 2 ரிப்பீட் நடுவில் உள்ளே கொண்டு போய் சொருகிடும். பிறகு பாக்டீரியல் செல் டிவைட் ஆக பார்த்தோன்னாக்கா இந்த சீக்வன்ஸும் சேர்ந்து டிவைட் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. இது மெமரி மாதிரி ஆகிடும் அதில். பிறகு என்னன்னாக்கா பாக்டீரியா என்ன பண்ணும், இந்த மாதிரியான இந்த சீக்வன்ஸ் எக்ஸ்பிரஸ் ஆகும்போது உங்களுக்கு இந்த இடத்துல ப்ரீகர்சர் அந்த ரிப்பீட் இருக்கிற இடத்துல பார்த்தோம்னாக்கா இந்த மாதிரியான ஸ்டெம் லூப் RNA சீக்வன்ஸ் ஃபார்ம் ஆகும் உங்களுக்கு. பிறகு இந்த ஸ்பேஸர் பார்த்தோம்னாக்கா அது கரஸ்பாண்டிங் RNA சீக்வன்ஸு இந்த மாதிரி இதை ப்ரீகர்சர் RNA சொல்லுவாங்க. இது பெரிய RNAவாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்பேஸர் ரிப்பீட் இந்த மாதிரி ஒரு கண்டினியூஸாக இருக்கும். பிறகு இதோட வந்தோம்னாக்கா அந்த CAS ப்ரோட்டீன் பைண்ட் ஆகும்போது இந்த இடத்துல வெட்டி விட்டுருவோம். இந்த இடத்துல ஒரு கட்டு கட் பண்ணி பிறகு ஒரு RNAல பல RNA ஆகிடும். பல RNA ப்ளஸ் இந்த சீக்வன்ஸ் இதை CRISPR RNAன்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த காம்பினேஷன் இந்த காம்ப்ளெக்ஸ் பேர் வந்து சர்வைலன்ஸ் காம்ப்ளெக்ஸ் சொல்கிறாங்க. இது வந்து உள்ளுக்குள்ளே செக் பண்ணோம் இதுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியான இது அட்டாச் பண்ணுற மாதிரியான டிஎன்ஏ சீக்வன்ஸ் உள்ள இதாக இருக்கா அப்படின்ட்டு. ஓகே, இதே மாதிரி ஆல்ரெடி வந்த ஒரு வைரஸ் மாதிரியே ஒரு வைரஸ் வந்து உள்ளே தன்னுடைய அந்த டிஎன்ஏ உள்ளே செலுத்திருச்சு அப்படின்னாக்கா இது போய் என்னன்னாக்கா உள்ளே செக் பண்ணிட்டு இதோட பைண்ட் ஆக முடிஞ்சு அப்படின்னாக்கா இந்த ப்ரோட்டீன் எல்லாத்தையும் கட்டி துண்டு ஆகிடும் உங்களுக்கு. இதுதான் இங்கே மீன் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸ்டெப் 1 பார்த்தோன்னாக்கா இந்த ஸ்பேஸர் அக்விசேஷன் இது இங்கே விளக்கி சொல்லியிருக்காங்க. ஓகே, அதுதானாக்கா ஒரு வைரஸ் உள்ளே போய்
உள்ள இன்ஃபெக்ட் பண்ணுது அப்படின்னாக்கா இந்த கிறிஸ்பர் கேஸ் சிஸ்டம் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா அந்த இந்த ஒரு செக்மெண்ட் இருக்குல்ல அதை வந்து என்னன்னாக்கா தன்னுடைய இந்த கிறிஸ்பர் அறையில் கொண்டு போயிட்டு சேர்த்துரும். ஓகே, இந்த ப்ராசஸ் பேர் அக்விசேஷன் இல்லைனா அடாப்டேஷன் சொல்கிறாங்க. இந்த ப்ராசஸில் பார்த்தோன்னாக்கா 2 கேஸ் ப்ரோட்டீன் இன்வால்வ் ஆகுது. கேஸ் 1 கேஸ் 2 இந்த 2 ப்ரோட்டீனும் சேர்ந்து ஒர்க் பண்ணி சேர்ந்து ஒரு வேலை செய்யுது. இது என்ன பண்ணோம், அந்த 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 உள்ளுக்குள்ளே அந்த வைரஸ் இருக்குல்ல அதனுடைய ஒரு பீஸ் மட்டும் எடுத்து என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா அந்த 2 காம்ப்ளெக்ஸும் ஒரு ரூலர் மாதிரி வச்சு வெட்டி என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா அதை பாக்டீரியல் டிஎன்ஏயோட கொண்டு போய் சேர்த்துரும். இந்த கிறிஸ்பர் கொண்டு போய் சேர்த்துரும். அந்த ஸ்பேசர் சீக்வன்ஸ் 2 பக்கத்துலேயே பார்த்தோன்னாக்கா ஒரு ரிப்பீட் சீக்வன்ஸு உள்ளே ஆட் ஆகிடும் உங்களுக்கு. ஓகே, ரெண்டாவது கிறிஸ்பர் பயோஜெனிசிஸ். ஓகே ஓகே இந்த டிஎன்ஏ இருக்கிற சீக்வன்ஸ் முதல்ல ஆர்என்ஏ ஃபார்ம் ஆகும். இந்த ஆர்என்ஏ பாலிமரேஸ் வந்து என்னன்னாக்கா இதை ரீட் பண்ணி அதை ஆர்என்ஏ உருவாக்கும். இந்த மாதிரி பல காப்பி உருவாகும். இந்த மாதிரி பல காப்பி உருவாகும். இது வந்து ப்ரீகர்சர் ஆர்என்ஏன்னு சொல்லுவாங்க. ப்ரீகர்சர் கிறிஸ்பர் ஆர்என்ஏ. பிறகு பார்த்தோன்னாக்கா அந்த கேஸ் ப்ரோட்டீன் வந்து பைண்ட் ஆனதுக்கப்புறம் இது வந்து க்ளீவ் பண்ணணும், கட் பண்ணினாக்கா ஒரு சீக்வன்ஸ் பல சீக்வன்ஸ் ஆகிடும் உங்களுக்கு. ஓகே, பிறகு இன்டர்ஃபரன்ஸ் ஃபைனல் ஸ்டெப் என்னன்னாக்கா இந்த இடத்துல இந்த கேஸ் ப்ரோட்டீன் இருக்குல்ல, இந்த கேஸ் ப்ரோட்டீன் அப்புறம் இந்த காம்ப்ளெக்ஸ் இந்த ஆர்என்ஏ இது 2 சேர்ந்து சர்வைலன்ஸ் காம்ப்ளெக்ஸ் வரும். இது என்னக்கா சர்வை பண்ணும், உள்ளே ஃபுல்லாக செக் பண்ணும் இந்த மாதிரியான ஏதாவது அந்த வைரல் இதே மாதிரி இதுக்கு காம்ப்ளிமெண்ட்டான வைரல் டிஎன்ஏ ஏதாவது உள்ள இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணும் உள்ள. ஓகே, ஒரு வைரஸ் பார்த்தோன்னாக்கா இந்த மாதிரி உள்ளே வந்து இந்த மாதிரி அதனுடைய டிஎன்ஏ இன்ஜெக்ட் பண்ணிவிடுது. ஆல்ரெடி இந்த சீக்வன்ஸுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு டிஎன்ஏ உள்ளே இன்ஜெக்ட் பண்ணிடுச்சு அப்படின்னாக்கா இது போய் என்னன்னாக்கா அது போய் பைண்ட் ஆகும். பைண்ட் ஆகிட்டுனாக்கா இது வந்து பிறகு அது மேட்ச் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா இதை வெட்டி இந்த கேஸ் போட்டு இந்த எல்லாத்தையும் வெட்டி துணுதுடாகிடும் உங்களுக்கு. இதான் மீன் பண்ணியிருக்காங்க. ஓகே இதுதான் என்னன்னாக்கா இந்த மாதிரி கிறிஸ்பர் வந்து எப்படி வந்து ஒரு பாக்டீரியா வந்து என்னன்னாக்கா வைரஸ்லேருந்து பாதுகாக்குதுங்கிறத பற்றி இங்கே விளக்கியிருக்காங்க. இந்த சிஸ்டம் தான் இந்த பாக்டீரியாவோட சிஸ்டம் தான் இந்த சயின்டிஸ்ட் யூஸ் பண்ணியிருந்தாக்கா அவங்க எப்படி யூஸ் பண்ணாங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன்.